வணக்கம். ஸ்ரீ சாய்ராம் ரியல் எஸ்டேட்லேருந்து சுதாகர் பேசுகிறேன். ECR கல்பாக்கம் அடுத்த பாலாறு செக் டேம் பகுதியில் இருக்கிற ஒண்டர்ஃபுல்லான ஒரு ஃபார்ம்லேண்ட் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்ருக்குறோம். டோட்டல் எக்ஸ்டென்ட் பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் புஞ்சை மேங்கோ ஃபார்ம் ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. ப்ராப்பர்ட்டினுடைய டோட்டல் 4 சைடுமே எக்ஸலண்ட்டான ஆர்ஆர் காம்பவுண்டு வித் ஹைட் பார்த்திங்கன்னா 9 ஃபீட் ஹைட்டுக்கு பண்ணியிருக்காங்க. இதுதான் பார்த்திங்கன்னா ப்ராப்பர்ட்டினுடைய மெயின் என்ட்ரன்ஸ் வெஸ்ட் டைரக்ஷனில் இருக்குது. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஆக்சரி என்ட்ரன்ஸும் கொடுத்துருக்காங்க. 350 ஸ்கொயர் ஃபீட்டில் வாட்ச்மேன் ஹவுஸ் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். மேஜராக பார்த்திங்கன்னா மேங்கோ ஃபார்ம் தான் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு 150 நம்பர்ஸில் மாமரங்கள் வச்சுருக்காங்க. எல்லாமே அரௌண்ட் 10 இயர்ஸ் ஏஜ் இருக்கிற மரங்கள் தான். மேஜராக பார்த்திங்கன்னா பங்கனப்பள்ளி வெரைட்டியில் தான் எல்லா மரங்களும் இருக்குது. பவுண்ட்ரியில் பார்த்திங்கன்னா 130 நம்பர்ஸில் தேக்கு மரங்கள் வச்சுருக்காங்க. முப்பது தென்னை மரங்கள் இருக்குது. கொய்யா மரம் பார்த்திங்கன்னா 8 மரம் வச்சுருக்காங்க. மாதுளை பார்த்திங்கன்னா 5 இருக்குது. சப்போட்டா வந்து ஒரு 10 மரம் இருக்குது. சாத்துக்குடி பார்த்திங்கன்னா 5 மரம் இருக்குது. ப்ராப்பர்ட்டியில் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ அக்ரிகல்ச்சர் EB சர்வீஸ் இருக்குது. 5 HP கெப்பாசிட்டி இருக்கிற மோட்டார் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு 3 போர்வெல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. 2 ஹவுஸ் ஹோல்ட் EB சர்வீஸ். கூடவே பார்த்திங்கன்னா சிங்கிள் ஃபேஸ் மோட்டார் பார்த்திங்கன்னா 2 மோட்டார் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பார்த்திங்கன்னா 3 மோட்டார் 3 போர்வெல் இருக்குது. நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா சப்போட்டா மரங்கள் 10 மரம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். எல்லாமே நல்லா ஈல்டு வந்திருக்கு பாருங்கள். ப்ராப்பர்ட்டினுடைய என்டையர் ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ப்ராப்பரான பைப்லைன் பண்ணியிருக்காங்க. இந்த பகுதி பார்த்திங்கன்னா பாலாறு ரிவர் பெல்ட்டில் இருக்கிறதால போர்வெல் தான் மேஜராக பண்ணுவாங்க. அரௌண்டு 20 ஃபீட்லேயே நல்ல கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் இருக்கிற சூப்பரான ஏரியா. நம்ம பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு மிடில் அமைஞ்சிருக்கு. ECRலேருந்து 1.5 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டியை ரீச் பண்ண முடியும். பீச்சிலேருந்து சேம் 1.5 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இது பார்த்திங்கன்னா சாத்துக்குடி மரம். நல்லா ஈல்டெலாம் எப்படி வந்துருக்கு பாருங்கள். 5 மரம் இருக்குது சேம் ஏஜில். இதுதான் பார்த்திங்கன்னா ஃப்ரீ அக்ரிகல்ச்சர் EB சர்வீஸ். இதில் பார்த்திங்கன்னா 5 HP கெப்பாசிட்டி இருக்கிற மோட்டார் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அருகாமையிலே அந்த போர்வெல் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மோட்டார் ஷெட்டு. மோட்டார் ரன் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். மாதுளை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 5 மாதுளை மரங்கள் இருக்குது. பலாமரம் பார்த்திங்கன்னா 2 பலாமரம் வச்சுருக்காங்க. கூடவே பார்த்திங்கன்னா இந்த வாழை மரங்கள்லாம் அங்கே வச்சுருக்காங்க.
நல்லா எக்ஸலண்ட்டான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஃபைனலாக ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ப்ராப்பர்ட்டியினுடைய ப்ரைஸ் பார்க்கும்போது 80,000% இருக்குது. கைட்லைன் வேல்யூ படி பார்த்தீங்கன்னா 201 ரூபி பர் ஸ்கொயர் ஃபீட், 201 ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலையாக இருக்குது. ஆஸ் பர் த கவர்மெண்ட் கைட்லைன் வேல்யூ படி பார்த்தீங்கன்னா 1.75 crores வந்து ஓவரால் ப்ரைஸாக இருக்குது. அதில் 11% பார்த்தீங்கன்னா 17 lakhs ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வருது. ஓனருடைய ப்ரைஸ் பார்க்கும்பொழுது 1.60 lakhs, 1,60,00,000 என்டையர் ப்ராப்பர்ட்டியோடைய ப்ரைஸாக இருக்குது. பியூர் ஒயிட்டில் மட்டும்தான் நம்ம பேமெண்ட் பண்ண முடியும். ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் ப்ராப்பர்ட்டி. டோட்டல் எக்ஸ்டென்ட் 2 acres புஞ்சை மேங்கோ ஃபார்ம் ப்ராப்பர்ட்டி. ECR திருவான்மியூர் ஜங்ஷன்லேருந்து 65 கிலோமீட்டரில் அந்த ப்ராப்பர்ட்டியை ரீச் பண்ண முடியும். ப்ரைஸ் பார்க்கும்போது 80,000% இருக்குது. சூப்பரான ப்ராப்பர்ட்டி, ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு ரொம்ப க்ளோஸர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. சென்னையிலேருந்து வித்தின் 1 ஹவரில் அந்த ப்ராப்பர்ட்டியை ரீச் பண்ணலாம். பீச்லேருந்து 1.5 கிலோமீட்டர்லேயும் ECRலேருந்து 1.5 கிலோமீட்டர்லேயும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. விருப்பம் இருக்குங்க, எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.